நண்பர்களே, உங்களை பார்க்க நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்க்கும்போது, இதோ இந்த பட்டணத்தில் தேவனுடைய மனுஷன் ஒரு இருக்கிறார் என்று கர்த்தருடைய வாக்கு சொல்லப்படுகிறது. இதை சொன்னது ஒரு சாதாரண வேலைக்காரர். யார்கிட்ட சொல்றாரு? சவுல் கிட்ட சொல்றார். சவுலும் அந்த வேலைக்காரனும் பல நாட்கள் காணாம போன கழுதையை தேடி போய் கொண்டிருக்கிறார்கள், ஊராக. இல்லை, சவுல் களைத்து போய் நம்ம வீட்டுக்கே போயிடலன்னு சொல்கிறார். அந்த மாரி நேரத்தில் தான் இந்த சாதாரண ஒரு வேலைக்காரர் ஒரு சின்ன ஊழியத்தை செய்கிறார். அந்த ஊழியத்தின் நிமித்தமாக சவுலின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாயிற்று. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சாதாரண ஒரு ஜனமாக இருக்கலாம், சாதாரண ஒரு நபராக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போது எதனா ஒரு வகையில் சுவிசேஷத்தை அறியுங்கள். அதை கேட்கிற நபரோட வாழ்க்கை மாறும். இப்படி செய்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை காலையில் பெற்றுக்கொள்ளும். God bless you.